வெல்கம் பேக் டு மை சேனல். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது 15 நேஷனல் பேர்ட்ஸ் ப்ளஸ் அதோட இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ். Which country's national bird is robin? Robin இந்த நாட்டின் தேசிய பறவை. UK, USA, கனடா. ராபின்ஸ் யுனைடெட் கிங்டமோட தேசிய பறவை. பொதுவாக கழுத்து பகுதியில் அடர்ந்த ஆரஞ்சு அல்லது சிகப்பு நிறத்திட்டு இருந்தா அவை ராபின் பறவைகள்னு அறியப்படுது. இது யூரோப்பியன் ராபின் வகையை சேர்ந்ததாகும். ராபின் குஞ்சுகள் முதல் ஒரு வருடம் பிழைக்கிறதே ரொம்ப அபூர்வம்னு சொல்லப்படுது. அப்படி பிழைச்சிட்டா அவை நீண்ட காலம் வாழக்கூடிய பறவைகள். உங்களுக்கு தெரியுமா, ஹார்ன் ராபின் பறவைகள் ரொம்ப சண்டைக்கார பறவைகள்னு அறியப்படுது. அதாவது டெரிட்டோரியல் ஃபைட்டர்ஸ். சில சமயம் தங்களோட பிரதிபலிப்பு கூடவே பயங்கரமா சண்டை போட்டுக்குமா, ஏன் ஏரியாக்குள்ள நீ எப்படி வரலாம் அப்படின்னு.